Hello everyone, good morning to all my beloved subscribers and viewers. I hope you're good. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருக்க பிரார்த்தனை. சரி ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்கக்கூடிய கரண்ட் ஜாப் வேக்கன்சி வந்து எந்த நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் உள்ள ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரெப்யூட்டட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட் ஆர்த்தோபெடிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி எஸ்டிஎன் பிஹெச்டி மலேசியாவில் உள்ள பினாங் இந்த கம்பெனிக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து வருகிற ஏப்ரல் மாதம் 4-5 2 நாள் வந்து சென்னையில் வந்து டைரக்ட் கிளைண்ட் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு தகுதி விருப்பம் இருக்கிறவங்க வந்து இந்த இதுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்னென்ன கேட்டகரிக்கு கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்மால் கைண்ட் ரெக்வெஸ்ட்டு. இப்போ வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தகவல்களை சரியான முறையில் தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனல் அப்ராட் ஜாப் இன்ஃபர்மேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி பயனடைமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்க இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முழுசாக புரியும். அதே மாதிரி நமது நிறுவனத்தால் செய்யக்கூடிய சேவைகள் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏர் டிக்கெட்டு, விசிட் விசா, மெடிக்கல், ஸ்டாம்பிங்கு, பிசிசி, பாஸ்போர்ட்டு ரெனிவலு, பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணுறது, அது மாதிரி ECNR கிளியர் பண்ணுறது, ஸ்டாம்பிங்கு, சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷன் இதெல்லாம் தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்ன கேட்டகரிக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் 4 கேட்டகரிக்கு வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. 2 நாள் பண்ணுறாங்க. இதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க சென்னைக்கு வரலாம். அட்ரஸ் வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். டாக்குமெண்ட் அனுப்புங்க, நான் அட்ரஸை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் தெரியப்படுத்துகிறேன். என்னென்ன பொசிஷன் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்விஸ் டர்னிங் இந்த பொசிஷனுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா 60 பேர் தேவைப்படுது. அடுத்தது வந்து என்ன பொசிஷன் பார்த்தீங்கன்னா CNC மில்லிங்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க 15 பேர். இதுக்கு வந்து இந்த பொசிஷனில் வந்து நல்ல அனுபவம் இருக்கிறவங்க, கண்டிப்பாக அனுபவம் இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஃப்ரெஷ்ஷர் எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா CNC ஒயர் கட்டர், இதுக்கு வந்து 15 பேர் நம்பர் ஆஃப் வேக்கன்சி 15 பேர் தேவைப்படுது. எல்லாமே அனுபவம் இருக்கிற ஆள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா CNC கிரைண்டிங், இதுக்கு வந்து ஒரு 10 பேர் வந்து இன்டர்வியூ இதுக்கு தேவைப்படுது. இந்தந்த பொசிஷனுக்கெலாம் நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா அனுபவம் இருக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆள் தான் அப்ளை பண்ணணும். சரிங்களா? இதுக்கெல்லாம் என்ன சேலரி ரேஞ்சு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3000 மலேசியன் ரிங்கிட் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்தியன் மணி வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்தியன் மணி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 சம்திங் வருது. இது பர் மந்த் சேலரிக்கு எடுக்கிறாங்க. இது உங்களுக்கு வந்து இது ஓவர் டைம்லாம் கொடுப்பாங்க, கம்பெனியில் வந்து ஓவர் டைம்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் இப்போ இந்த ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் என்னென்னு இப்போ வந்து நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து எத்தனை வருஷம் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கான்ட்ராக்ட் வந்து எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து கம்பெனியில் வந்து வேறு என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க, அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுத்துட்றாங்க. ஃபுட்டு வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஃபுட் பை ஒரு ஓன் எக்ஸ்பென்சிவ் தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த கல்வி தகுதி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ படிச்சிருக்கணும் அல்லது ITI படிச்சிருக்கணும் இருந்தால் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 28 வயசுக்குள்ளே 28 வயசுக்கு மேலே கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? 28 வயசுக்குள்ளே இருக்கணும். டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 hours டியூட்டி ப்ளஸ் ஓவர் டைம் பர் டே. ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா கேண்டிடேட் மஸ்ட் ஹாவ் ரிலவெண்ட் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸு. இந்த துறையில் வந்து குறிப்பாக வந்து அனுபவம் இருக்கணும், வேறு துறையில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இதில் வந்து ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸு இருக்கிற ஆள் மட்டும் தேவைப்படுது. நல்ல ஸ்கில்டு லேபர்ஸும் கேட்குறாங்க இந்த CNC மிஷின் சம்மந்தப்பட்டதில். ஓகேவா? அப்புறம் வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து இதுக்கு வந்து விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வரப்போ நீங்கள் சென்னைக்கு வரப்போது நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஒரிஜினல் டாக்குமெண்ட் ப்ளஸ் ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் எடுத்துகிட்டு வரலாம். அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஓரளவு உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்கணுங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், மலாய் தெரிஞ்சிருக்கணும் மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல சான்ஸு. இதுக்கு வந்து தகுதி ஆர்வம் இருக்கிறவங்க வந்து தாராளமாக வரலாம். இந்த பொசிஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்க உங்களோட டாக்குமெண்ட் கம்ப்ளீட் செட் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து இமெயில் ஐடிக்கு வந்து அனுப்பலாம். இமெயில் ஐடி வந்து பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கோம், அல்லது ஸ்க்ரீனில் வந்து இமெயில் ஐடி வரும். நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க இமெயில் ஐடி வந்து ஒரே PDF எடுத்து எல்லா டாக்குமெண்ட்டும் இமெயிலுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். என்னோட டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, ஃபஸ்ட் பேஜ் லாஸ்ட் பேஜ், உங்களோட பயோடேட்டா, வேக்சின் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எஜுகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி ஒரே PDF எடுத்து இமெயிலுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து சர்வீஸ் சார்ஜ் பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் லெட்டர் கொடுத்துருவாங்க, விசா கொடுத்துருவாங்க, அப்புறம் ஏர் டிக்கெட்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மெடிக்கல் பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். மெடிக்கல் பை ஒரு ஓன் காஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து விசாவோட டைப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒர்க் பர்மிட் விசா தான். 2 வருஷத்துக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இன்டர்வியூக்கு வந்து வரக்கூடியவங்க வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் ப்ளஸ் ஜெராக்ஸ் காப்பி வந்து
கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு டவுட்டு சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் வாங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி ஆஃபீஸ் நம்பர் ஸ்க்ரீனில் தான் கொடுத்துருக்கோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். கால் பண்ணி எடுக்கலாம்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃப்ரீ டயத்தில் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இது ஃபாஸ்டிங் டைம், கொஞ்சம் கால் எடுக்கலாம்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அவங்க ஃப்ரீ ஆகிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து இன்டர்வியூ வந்து டேரெக்டாக இன்டர்வியூ தான், நல்லா போல்ட்டாக பேசுங்க. இன்டர்வியூ போகக்கூடிய அனைவருக்கும் உங்கள் டீம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆல் த பெஸ்ட் ஃபார் ஆல் த பார்ட்டிசிபென்ட். அது செலக்ட் ஆகிட்டிங்கன்னா இன்டர்வியூவில் உங்களுக்கு செலக்ட் ஆகி ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னா 20,000 வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விசா ப்ராசஸ்க்காண்டி. ரிமைனிங் பேலன்ஸ் வந்து ஒரிஜினல் விசா கொடுத்த பிறகு நீங்கள் ஒரிஜினல் பேலன்ஸ் இது ரிமைனிங் பேலன்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த ஜாப் வேகன்சி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் நண்பர்கள் உறவினர்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல சான்ஸு. இது வந்து மலேசியாவில் உள்ள நல்ல ஒரு ரெப்யூட்டட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரக்ட் இன்டர்வியூவில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஓகே, பை.